ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ் லெவல் 1ல இருக்கோம். அதுல இன்னைக்கு முதல் நாள் நம்ம எல்லாரும் மீட் பண்றோம். இந்த மாதிரி சத்சங்ல இருக்கிறதுன்றது பெரிய ஒரு சிறந்த ஒரு விஷயமும் கூட. பகவானோட அனுகிரகத்தோட நம்ம எல்லாரும் இன்னைக்கு பகவத்கீதை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம இணைஞ்சிருக்கோம். இந்த சத்சங் முழுமையான முறையில நம்மளை கொண்டு போய் பகவானை திருப்தி பண்ணி பகவானை அடையிற வரைக்கும் நம்ம எல்லாம் ஒன்னா இருக்கணும் அப்படின்ற ஒரு பகவான் கிட்ட ஒரு வேண்டுதலை நம்ம முறையிட்டு இந்த கிளாஸ் நம்ம ஆரம்பிப்போம். இந்த கிளாஸ் பத்தி ஒரு சின்ன ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நம்ம இந்த கோர்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு சில விஷயங்கள் ஒரு 5 நிமிடம் நம்ம பார்த்துடலாம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது 1 மணி நேரம் வகுப்பு. ஒரு நாளைக்கு 1 மணி நேரம். பகவத்கீதையில மொத்தம் 18 அத்தியாயங்கள் இருக்கு. அப்போ ஒரு நாளும் ஒரு அத்தியாயத்தை நம்ம பார்ப்போம். 18 நாட்கள் நம்ம கண்டினியூஸான கிளாஸ். இதுல வீக்கெண்டு அதெல்லாம் கிடையாது. அதனால இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா 18 நாட்கள் நம்ம தொடர்ந்து நம்ம பகவத்கீதையில உள்ள 18 சாப்டர்களையும் ஒரு நாளும் ஒரு மணி நேரம் நம்ம பார்ப்போம் அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். 1 மணி நேரம் கிளாஸ். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முழு சாப்டர் நம்ம பார்ப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முழு அத்தியாயத்தையும் நம்மளால முழுமையா முடிக்க முடியாது. ஏன்னா பகவத்கீதையில மொத்தம் 700 ஸ்லோகங்கள் இருக்கு இல்லைங்களா? அப்ப 700 ஸ்லோகங்களையும் அதுவும் ஒரு சாப்டர்லயும் பாத்தீங்கன்னா சில சாப்டர்ல 72, சில இதுல 76 அந்த மாதிரி ஸ்லோகங்கள் அதிகமா இருக்கும். அப்ப நம்மளால எல்லாத்தையும் 1 மணி நேரம் கம்ப்ளீட் பண்ண முடியுமான்னா கண்டிப்பா முடியாது. அதனால முக்கியமான ஸ்லோகங்கள் அப்படின்றத எடுத்து நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஸ்டின் அண்ட் ஆன்சர் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா நீங்க கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவசியம் நீங்க எல்லாரும் கேட்கணும். என்ன சந்தேகங்கள் இருந்தாலும், அது பகவத்கீதையில இருந்தாலும் சரி, இல்ல இந்த கோர்ஸ் பத்தின சந்தேகங்கள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு கண்டிப்பா இப்ப வாட்ஸ்அப்ல பாத்தீங்கன்னா மணிமேகலை மாதாஜி உங்களுக்கு அட்மினா இருக்காங்க. அப்புறம் கிருஷ்ணா பிரபுஜி இவங்க 2 பேரும் இருக்காங்க. அப்போ உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தது இந்த கோர்ஸ்ல ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு கஷ்டமா இருந்தா அவங்க 2 பேரும் நீங்க அவசியம் நீங்க அப்ரோச் பண்ணணும். கண்டிப்பா எல்லா வகையும் உங்களுக்கு அவங்க கைட் பண்ணுவாங்க. அதே மாதிரி கோர்ஸ்லயும் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு, பகவத்கீதையில சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா அவசியம் நீங்க கிளாஸ்லயே கேட்கலாம். எனக்கு எந்த அளவு தெரியுமோ அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். அப்படி தெரியாத பட்சத்துல என்னோட சீனியர்ஸ் கிட்ட கேட்டு நான் உங்களுக்கு அவசியம் சொல்றேன். எந்த ஒரு உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் அதை நீங்க எங்கிட்ட அப்ரோச் பண்ணணும். கொஸ்டின் அண்ட் ஆன்சர் செக்ஷன் ஆஃப்டர் த கிளாஸ் இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு அத்தியாயத்துக்கும் உங்களுக்கு குவிசஸும் உண்டு. அந்த குவிசஸும் நீங்க எல்லாருமே அட்டென்ட் பண்ணணும். அதற்காக உங்களுக்கு என்ரோல்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இப்ப நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு தான் வந்திருக்கீங்க. இதுக்கப்புறம் நீங்க என்ரோல்மெண்ட் அப்படின்ற ஒரு ப்ராசஸ் பண்ணணும். அதை நீங்க பண்ணும் பட்சத்துல உங்களுக்கு குவிசஸ் உங்களால அட்டென்ட் பண்ண முடியும். அதனால உங்களுக்கு சர்டிபிகேட் கிடைக்கும். சர்டிபிகேட்ன்றது என்ன சொல்லலாம், ஒரு ஆதாரம் மாதிரி. ஆனா நம்ம வாழ்க்கையில பகவத்கீதை கத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கிறதுன்றது இன்னுமே ஒரு சிறந்த விஷயம். பகவானுக்கு கொடுக்கிற ஒரு ஆதாரம் அது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த சர்டிபிகேட் வச்சு நீங்க என்ன பண்ணலாம் பாத்தீங்கன்னா, வெறும் இந்த லெவல் 1 மட்டும் கிடையாது. இந்த சத்சங்ல நம்ம இணைஞ்சிருக்கோம் இல்லைங்களா? இதுல இன்னும் லெவல் 2, லெவல் 3, லெவல் 4 அப்படின்றது இருக்கு. இப்ப வெறும் 1 மணி நேரத்துல ஒரு சில ஸ்லோகங்கள் தான் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? ஆனா லெவல் 2, லெவல் 3ல பாத்தீங்கன்னா ஒரு ஸ்லோகங்களோட ஆழ்ந்த கருத்துக்களை உங்களுக்கு அவங்க சொல்லி கொடுப்பாங்க. அதனால அவசியம் நீங்க எல்லாருமே அடுத்தடுத்த லெவல்ல நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்றதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இங்க குவிசஸ் உண்டு. குவிசஸ் நீங்க அட்டென்ட் பண்ண பட்சத்துல உங்களுக்கு சர்டிபிகேட்டும் இஷ்யூ ஆகும். குவிசஸ்ல ஒரு ஒரு சாப்டருக்கு 10 கேள்விகள் இருக்கும். அந்த 10 கேள்விகள் தான் உங்களுக்கு ரிப்பீட்டடாரும் வரும். அதாவது குவிஸ்ல நீங்க 80% நீங்க மார்க் வாங்கணும். ஒரு தடவை தப்பாயிடுச்சு அப்படின்னா திருப்பி நீங்க அதை நோட் பண்ணிக்கோங்க. அதுல உங்களுக்கு கீழே ஆன்சர்ஸ் வரும், என்ன தவறு அப்படின்றது. அதுல நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா அடுத்த தடவை அதே கொஸ்டின்ஸ் தான் வரும். அப்போ நீங்க அதே நீங்க மார்க் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் கிளாஸ்ல நீங்க கேட்டுக்கிறத வச்சு உங்களால மார்க் பண்ண முடியும். 5 முறை நீங்க கொஸ்டினை ரீடேக் பண்ணலாம். 2வது முறையே 10க்கு 10 வாங்கிட முடியும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. அதுக்கப்புறம் யூடியூப் உண்டு, லைவ் யூடியூப் ரெக்கார்டிங் உண்டு உங்களுக்கு. ஆனால் கிளாஸஸ் எல்லாரோடும் சேர்ந்து ஒன்னா அட்டென்ட் பண்ணும்போது இருக்கிற ஒரு சந்தோஷம் யூடியூப்ல உங்களுக்கு அந்த அளவு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. ஏன்னா அதுல என்ன ஒரு டிராபேக்னா, இன்னைக்கு கேட்கலாம், நாளைக்கு கேட்கலாம், அப்புறம் அப்படியே போஸ்ட்போன் பண்ணி நம்ம கேட்காமலே விட்டுடுவோம். அதனால எல்லாரும் அவசியம் தினமும் கிளாஸ்ல ஜாயின் பண்ணுங்க. எல்லாரோடையும் சேர்ந்து நம்ம இருக்கும்போது அது ஒரு சிறந்த ஒரு அனுபவமா இருக்கும். அது மாதிரி நமக்கு ஒரு சில கேள்விகள் கேட்க தோணாம இருக்கலாம். ஆனா அது மத்தவங்க கேட்கும்போது நமக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு உறவு முறையும் நம்மளுக்குள்ளால வளரும். இன்னும் சொல்ல போனீங்கன்னா லெவல் 2, லெவல் 3 எல்லாம் நம்ம போவோம் இல்லைங்களா? அப்ப நமக்குள்ளார ஒரு நல்ல ஒரு பாண்டிங்கும் ஏற்படும். அதனால அவசியம்
கிளாஸ் வந்து அட்டென்ட் பண்றது ரொம்பவே சிறந்த ஒரு விஷயமும் கூட. இந்த விஷயங்கள்லாம் வந்து இந்த 18 நாட்கள்ல நம்ம பார்ப்போம் அப்படின்றது உங்ககிட்ட எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்றேன். இது வந்து மாயாப்பூர்ல உள்ள டெம்பிள் இஷ்கான் மூலியமா தான் நம்ம இப்ப பகவத்கீதை தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப இஷ்கானோட பிரதான கோயில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மாயாப்பூர்ல இருக்கு அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஒரு கோயிலுக்கும் ஒரு விக்கிரகங்கள் இருக்கும் இல்லைங்களா? இப்ப நம்ம சிவன் கோயில் போனோம்னா சிவபெருமான் இருப்பாங்க. அது மாதிரி பெருமாள் கோயில் போனோம்னா சங்கு சக்கர கதாபத்மத்தோட பெருமாள் வந்து காட்சி கொடுப்பாங்க. அதே மாதிரி இப்ப இஸ்கான் டெம்பிள் அப்படின்னு போனோம்னா பகவானோட விக்கிரகம் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா ராதாகிருஷ்ணரா பகவான் வந்து இருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சில பிரபுபாதா இவங்களோட போதனைகளின் பேர்ல தான் நம்ம பகவத்கீதை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இவங்க தான் வந்து இஷ்கான் வந்து நிறுவனம் பண்ணாங்க. சரிங்களா? இவங்கள பத்தி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். ஏன்னா எவ்வளவு பிரயத்தனப்பட்டு உலகம் முழுக்க இந்த கிருஷ்ண பக்தியை கொண்டு போய் சேர்த்திருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது அவசியம் நம்மளும் வந்து அந்த கிருஷ்ண பக்தியை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளும் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு உத்வேகம் நமக்கு வரும். ஷீலா பிரபுபாதா அவங்கள்தான் நம்ம இங்க பார்க்கிறோம் இந்த பிக்சர்ல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது வந்து இஷ்கான் மேங்களூரோட வெப்சைட். சரிங்களா? இங்கதான் உங்களுக்கு குவிசஸ் எல்லாம் அட்டென்ட் பண்றதுக்கு அப்புறம் நீங்க இப்ப என்ரோல் பண்ணணும் அப்படின்னாலும் இங்க வெப்சைட்ல போய் தான் நீங்க அதெல்லாம் அவசியம் பண்ண முடியும். அதுக்கான டெமோவும் வந்து கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு அவசியம் கிருஷ்ண பிரபுஜி காமிப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இஷ்கான் மேங்களூரு இதுதான் வெப்சைட்டோட பேரு. சரிங்களா? இன்னொன்னு பாத்தீங்கன்னா யூடியூப் சேனல் இருக்கு. அதோட பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இஷ்கான் ராதா கோவிந்தா டெம்பிள் மேங்களூர் அப்படின்றதான் யூடியூப் சேனலோட பேரு. இதுல என்ன விஷயம்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா தினப்படி கோயில்ல நடக்கிற விசேஷங்கள், பூஜைகள், ஆரத்தி, அப்புறம் கீர்த்தனைகள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு லைவ்ல வந்து உங்களுக்கு டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய பகவத்கீதை பாகவதம் கிளாஸஸ் வந்து இதுல உங்களுக்கு கிடைக்கும். அப்போ நீங்க வந்து இந்த சேனல்ல போய் பாத்தீங்கன்னா நிறைய பகவத்கீதை தெரிஞ்சுக்கணும், பாகவதம் தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கான நிறைய கிளாஸஸ் வந்து இதுல உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. அப்ப யூடியூப் சேனலோட பேர் வந்து இஷ்கான் ராதா கோவிந்தா டெம்பிள் மேங்களூரு அப்படின்றத நீங்க அவசியம் தெரிஞ்சுக்கணும். அப்புறம் இஷ்கான் ராதா கோவிந்தா டெம்பிள் மேங்களூரு ஃபேஸ்புக் பேஜ். இதுலயும் நீங்க வந்து ஃபாலோ அப்படின்ற ஆப்ஷன் நீங்க கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்க என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு வந்து இருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பா அப்டேட் ஆயிட்டே இருக்கும். அதனால உங்களால ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்றது. இதுலயும் வந்து எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. அப்போ ஃபேஸ்புக்லயும் இருக்கு, அதுக்கப்புறம் யூடியூப்லயும் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதுதான் வந்து டெய்லி குவிஸ் டேஷ்போர்ட்ல இருக்கும். இது வெப்சைட்ல போய் நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா புக்ஸ் வந்து ஒன்னு இ புக்ஸ்ன்றது நெட்ல பார்த்து படிக்கிறது. நெட்ல வந்து தமிழ்ல வந்து உங்களுக்கு பகவத்கீதை பாகவதம் புக்கு கிடையாது. ஆனா இங்கிலீஷ்ல இருந்தாலும் எங்களுக்கு வந்து பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்க வேதாபேஸ்.com அப்படின்ற வெப்சைட் இருக்கு. அதுல போய் நீங்க வந்து கிளிக் பண்ணீங்கன்னா முழுக்க பிரபுபாதா எழுதினது, அப்புறம் பகவத்கீதை பாகவதம், சைத்தன்ய சரிதாமிர்தம் இந்த மாதிரி நிறைய புக்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கு. வேதாபேஸ்.com அதுல போயிட்டு நீங்க ஃபாலோ பண்ணலாம். இல்ல எனக்கு வந்து புக்கு வச்சு படிக்கணும் அப்படின்னு விருப்பம் இருந்தது அப்படின்னா பகவத்கீதை ஆஸ் இட் இஸ் அப்படின்னு கிடைக்குது. இது இங்கிலீஷ்லயும் இருக்கு, தமிழ்லயும் இருக்கு, எல்லா லாங்குவேஜ்லயும் இருக்கு. இது வந்து நீங்க காண்டாக்ட் பண்ணி நீங்க வந்து அவசியம் வாங்கிக்கலாம். 600 ருபீஸ். அது கூட ஜபமாலை புக்கு, அப்புறம் இன்னும் 2 புக்ஸ் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. சரிங்களா? இது வந்து உங்களுக்கு கொரியரும் பண்ணுவாங்க. இது வந்து நீங்க டெம்பிள்ல இருந்து வாங்குறது இல்ல, எனக்கு வந்து கொரியர் பண்ணி வாங்க வேண்டாம், எனக்கு ஒரு பகவத்கீதை புக்கு மட்டும் போதும் அப்படின்னு விருப்பப்பட்ட புக்கு மட்டும் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைனாலும் பக்கத்துல ஒரு இஸ்கான் டெம்பிள்ல நீங்க அவசியம் வாங்கிக்கலாம். இது தாண்டி வேற எந்த ஒரு கொஸ்டினா இருந்தாலும் நீங்க அவசியம் வந்து கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா இல்லைன்னா வாட்ஸ்அப்ல நீங்க வந்து அட்மினை காண்டாக்ட் பண்ணி நீங்க தெரிஞ்சுக்கலாம். சர்டிபிகேட் உங்களுக்கு இந்த மாதிரி தான் கிடைக்கும். சரிங்களா? 18 நாட்களும் நீங்க கிளாஸ் அட்டென்ட் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்துட்டு இது குவிசஸ்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சர்டிபிகேட் வந்து உங்களுக்கு இந்த முறையில உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம குரு கிட்டையும் பகவான் கிட்டையும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகிய சக்ஷுருன்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நமோ விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரஷ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமினிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணி निर्विशेष शून्यवती पश्यत देश तारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगतपते गोपेश गोपिका कांत राधाकांत नमस्ते.
I am going to attend all the 18 days of Bhagavad Gita classes without fail. I am taking this Sankalpa with the blessings of Sri Sri Radha Govinda and Srila Prabhupada. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama, Hare Hare. அவசியம் நம்ம வந்து இந்த 18 நாட்களும் பகவத்கீதை கிளாஸ்ல எல்லா நாளும் அட்டன் பண்ணி நம்ம பகவத்கீதை முழுமையா நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத நம்ம பிரார்த்தனையா வைக்கலாம். அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா இப்போ நம்ம 18 நாட்கள் பகவத்கீதை உண்மையுருவில் தெரிந்து கொள்ளுதல் நம்ம என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். இஸ்கான் நிறுவனத்தின் நிறுவனர் ஆச்சாரியர் தெய்வீக அருள் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் போதனைகளின் அடிப்படையில் இப்ப நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அது யார் மூலியமா தெரிஞ்சுக்கிறோம்ன்றது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? ஏன்னா வந்து நம்ம எல்லார்கிட்டையும் கேட்டு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க முடியாது. அந்த விஷயம் நல்லா தெரிஞ்சவங்க கிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படின்ற பட்சத்துல நம்ம இன்னைக்கு யாரோட போதனையின் பேர்ல நம்ம வந்து பகவத்கீதை நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் போதனைகளின் அடிப்படையில் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க பேர் வந்து அபயச்சரண். ஒரு 2-3 நிமிடம் பிரபுபாதா பத்தி நம்ம பார்த்துடலாம். ஏன்னா வந்து அவங்களோட பிரயத்தனத்தின் மூலியமா தான் இன்னைக்கு இந்த கிருஷ்ண பக்தி இந்த அளவு உலகம் முழுக்க பரவி இருக்கு இல்லைங்களா? அதுவும் இல்லாம ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தை அவங்க கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப ஈஸியா வந்து அவங்க கொண்டு வரல, ரொம்பவே பிரயத்தனப்பட்டு மெனக்கெட்டு கொண்டு வந்து எல்லாருக்கும் கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம இங்க உட்காந்து இந்த அளவுக்கு படிக்கிறோம் தெரிஞ்சுக்கிறோம்னா அதற்கு காரணம் பிரபுபாதா. அப்ப அவங்களை பத்தி ஒரு 2-3 விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அப்போ இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா பிரபுபாதா. இவங்க வந்து கல்கத்தால பிறந்திருக்காங்க. அபயச்சரண் தான் இவங்களோட பெயர். இவங்க எந்த வருடம் பிறந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 1896ல வந்து செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி அவங்க பிறந்தாங்க. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா 1922ல அவங்க வந்து அவங்களோட குரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமி அவங்கள வந்து அவங்க சந்திச்சாங்க. அவங்கள சந்திச்ச உடனே அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு அவங்க குருவை. இவங்களும் வந்து அப்போல்லாம் வந்து பிரிட்டிஷ் ரூல் இருந்தது இல்லைங்களா? அப்போ அவங்க வந்து படிச்சதுனால அவங்க நல்ல அந்த இங்கிலீஷ் ஃப்ளூயன்ஸ் இருந்ததுனால அவங்களோட குரு அவங்க கிட்ட சொன்ன ஒரே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கிருஷ்ண பக்தியை நீ உலகம் ஃபுல்லா கொண்டு போய் சேர்க்கணும். உன்கிட்ட நல்ல இங்கிலீஷ் பேசுற திறமை இருக்கு, இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கு, கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றத அவங்க கிட்ட முறையிட்டாங்க. எப்பயுமே ஒரு டிசைபிள் வந்து தன்னோட குரு என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே வந்து கேட்பாங்க சரிங்களா? அப்படின்ற பட்சத்துல எவ்வளவோ சிரமத்துக்கும் உள்ளாகி அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க குரு சொன்ன விஷயத்த அவங்க அப்படியே வந்து வாழ்க்கையில கொண்டு வந்தாங்க. அப்போ 1922ல அவங்க அவங்களோட குருவை சந்திச்சாங்க. 1933ல அவங்க இனிஷியேஷன் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி அவங்களோட குரு இன்னொரு விஷயமும் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய புக்ஸ் வந்து பிரிண்ட் பண்ண சொன்னாங்க. அதாவது ஸ்பிரிச்சுவல் புக்ஸ், ஆன்மீக விஷயங்கள் சம்பந்தப்பட்ட புக்ஸ் வந்து அவங்கள பிரிண்ட் பண்ண சொன்னாங்க. அப்படி அவங்க சொன்னதோட பேர்ல அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 1944ல பேக் டு காட் ஹெட் அப்படின்ற மேகசின் அவங்க வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் 1947ல அவங்களுக்கு பக்தி வேதாந்த அப்படின்ற டைட்டில் கிடைச்சது சரிங்களா? இதற்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களோட 69வது வயசுல 1965ல அவங்க என்ன பண்ணாங்கன்னா நியூயார்க் போனாங்க. அப்ப சொற்பமான பணம் தான் அவங்க கிட்ட இருந்தது. கொஞ்சம் பகவத்கீதை புக்ஸ் எல்லாம் அவங்க வச்சிருந்தாங்க. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா அங்க போன உடனே யாரும் வரவேற்கிறதுக்குலாம் யாருமே கிடையாது. இருந்தாலும் வந்து அவங்க அங்க போயிட்டு ரொம்ப நாள் சிரமப்பட்டு ஸ்ட்ரீட்ஸ்ல எல்லாம் வந்து நிறைய கீர்த்தனங்கள்லாம் பண்ணி அதனால நிறைய பேர் அட்ராக்ட் ஆகி எங்கன்னா இதெல்லாம் அமெரிக்கால சரிங்களா? நிறைய வந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிச்சு கீர்த்தனங்கள் பாடினதுல அதுல வந்து விருப்பப்பட்டு நிறைய பேர் அவங்க கிட்ட வந்து டிசைபிள் ஆனாங்க. அந்த முறையில நிறைய பேர் அவங்களோட சேர்ந்து அப்படி உருவாக்கப்பட்ட விஷயம்தான் இந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இஸ்கான் அப்படின்ற விஷயம் சரிங்களா? அப்படின்னும் போது நிறைய புத்தகங்களை வந்து பிரபுபாதா வந்து எழுதியிருக்காங்க. அது எல்லாமே vedabase.com அதுல வந்து இருக்கு. அவசியம் நேரம் கிடைக்கும் போது நீங்க எல்லாரும் அவசியம் அதை வந்து தெரிஞ்சுக்கணும். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்க 1965ல அவங்க வந்து அமெரிக்காவுக்கு போனாங்க இல்லைங்களா, நியூயார்க்கு. அதுக்கப்புறம் 1966ல இஸ்கானை வந்து அவங்க நிறுவனம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் 1967ல சான் பிரான்சிஸ்கோல அவங்க வந்து ரத யாத்திரை
பண்ணாங்க. ரத யாத்திரைன்றது தேர் திருவிழா. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப நம்ம ஊர்ல தேர் திருவிழான்றது ரொம்பவே பிரசித்தமான ஒரு விஷயம் இல்லைங்களா? ஆனா அமெரிக்கால தேர் திருவிழான்றதெல்லாம் அ என்ன சொல்றது? ரொம்பவே அவ்வளோ ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. அப்படின்ற பட்சத்துல இவங்க அமெரிக்கால என்ன பண்ணாங்கன்னா, தேர் திருவிழா பண்ணாங்க. அது அதோட அடிப்படை எப்படி அமைந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சின்ன குழந்தை 5 வயசுல இருக்கும்போது, அவங்க வந்து பூரி ஜெகநாத் மந்திர் போயிருந்தாங்க அவங்க பேரண்ட்ஸோட. அப்போ அவங்க அங்க தேர் திருவிழாவ பார்த்துருக்காங்க. ஜெகநாதரோட தேர் திருவிழாவ. அத பார்த்தோனே ரொம்ப ஆசை வந்துருச்சு அவங்களுக்கு. உடனே எனக்கும் வந்து தேர் திருவிழா பண்ணணும் வீட்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டாங்க. உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரண்ட்ஸும் என்ன பண்ணாங்க, அதற்கு சப்போர்ட் பண்ணாங்க. சப்போர்ட் பண்ணி அவங்க வீட்லயே ஒரு குட்டியா ரதம் வாங்கி குடுத்து, அதுல தேர் வந்து தேர் திருவிழா அவங்க பண்ணாங்க. கூட இருந்து ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ வச்சு. சரிங்களா? இப்படி அவங்க வந்து அவங்களோட டிவோஷனல் ஆக்டிவிட்டீஸ் அது வந்து எப்போலேருந்து இருக்கு அப்படின்னா, குழந்தை பருவத்திலேருந்தே இருந்தது இல்லைங்களா? ஒரு மனிதனுக்கு என்ன ஆசை இருக்கோ ஆழ்மனதுல, அது வந்து வெளிப்பட்டுட்டே இருக்குமா அவங்க வாழ்க்கை ஃபுல்லா. அப்படின்ற பட்சத்துல எவ்வளவோ விஷயங்களுக்கு மத்தியிலயும், எவ்வளவோ கஷ்டங்களுக்கு மத்தியிலயும் இந்த கிருஷ்ண பக்தின்றது அவங்க மனசுல ஆழமா பதிஞ்சிருந்தது. அதற்கப்புறம் அவங்க 5 வயதுல செய்த, வீட்டுக்குள்ள செய்த அந்த தேர் திருவிழாவ என்ன பண்ணாங்க, அமெரிக்கால சான் பிரான்சிஸ்கோல அவங்க 1967ல பண்ணாங்க. சரிங்களா? அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா, 11 வ வ வருஷங்கள்ல 14 முறை உலகம் ஃபுல்லா பயணம் பண்ணி 108 டெம்பிள்ஸ் வந்து அவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க. அப்புறம் 1977ல விருந்தாவன்ல 81 வயதுல அவங்க இயற்கை எய்தினாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ப இங்க மீட் பண்றோம் இல்லைங்களா? இது யார் மூலியமா அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள் மேங்களூர்ல இருக்கு. அ மேங்களூர்ல இஸ்கான் டெம்பிள். அதோட பேரு ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா. அங்க உள்ள அ கோயில் தலைவர் ஸ்ரீ நாமனிஷ்தா தாஸ் பிரபு. அவங்களோட மூலியமா நம்ப இங்க எல்லாரும் வந்து இந்த 18 டேஸ் கிளாஸ நம்ப அட்டெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். நெறைய பிரயத்தனங்கள் உண்டு. ஒரு மாதமும் இந்த கிளாஸஸ் நடக்குது. இதற்கு பின்னாடி நெறைய பேரோட எஃபர்ட்ஸ் உண்டு. அட்மின் சைடா இருக்கட்டும், டீச்சிங் சைடா இருக்கட்டும், எல்லாருமே வந்து நெறைய எஃபர்ட் போட்டு பண்ற ஒரு விஷயமும் கூட. இப்போ அவங்களோட த சப்போர்ட்டால நம்ப எல்லாரும் வந்து பகவத்கீதை கிளாஸ அட்டெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். பகவத்கீதை என்பது நமது எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில்களை கொண்ட ஒரு காவிய வேதம். இங்க பாத்தீங்கன்னா, பகவத்கீதை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது நம்ப வாழ்க்கையில தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான அறிவு, ஞானம் அப்படின்றது. அதாவது மேனுவல்ன்னு சொல்லலாம். இப்ப நம்ம ஒரு பொருள நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னா, அந்த பொருள நம்ம நல்லபடியா பயன்படுத்தணும் அப்படின்னா, அதுக்கு என்ன தேவைப்படும்? ஒரு வழிகாட்டி, மேனுவல் குடுப்பாங்க இல்லைங்களா? இது ஒரு டிவி வாங்குனாலோ, இல்ல ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குனாலோ, இல்ல பிள்ளைங்களுக்கு ஏதோ ஒரு பொம்மை வாங்கி குடுத்தாலோ, அதுக்கு என்ன பண்ணுவாங்க? இந்த பொருளை பயன்படுத்தும் முறை அப்படின்னு வந்து நம்மளுக்கு ஒரு சீட்டு குடுப்பாங்க இல்லைங்களா? அப்ப அந்த முறையில நம்ம அந்த பொருள பயன்படுத்தும்போது, அது நல்ல முறையில நம்மளால பயன்படுத்த முடியும். அத எப்படி பயன்படுத்தணும்ன்ற விஷயம்லாம் நமக்கு தெரிய வரும். அதே அந்த மாரி ஒரு விஷயம் இல்லன்னா, நம்மளால அந்த பொருள நல்லபடியா பயன்படுத்த முடியாது. அதே மாரி தான் நம்ம வாழ்க்கைய நம்ம எப்படி வாழணும்? நம்ம எல்லாரும் இப்ப மனித பிறவியில வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? நம்ம வாழ்க்கையில எது செய்யணும்? எது செய்யக்கூடாது? நமக்கு எதற்காக பிரச்சனைகள் இருக்கு? அப்படின்ற விஷயம்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம அவசியம் என்ன பண்ணணும்? பகவத்கீதைய நம்ப தெரிஞ்சுக்கணும். பகவத்கீதையில தான் இதற்கான எல்லா பதில்களும் உண்டு. நம்ம வாழ்க்கையில எது பண்ணணும்? எது பண்ணக்கூடாது? நமக்கு எதனால இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு? ஏன்னா நம்ம எல்லாருக்கும் கஷ்டங்கள் இருக்கு இல்லைங்களா? அந்த பிரச்சனைகள் எதனால வருது? அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே எதன் மூலியமா நம்மளால தெரிஞ்சுக்க முடியும்? பகவத்கீதை மூலியமா. அப்ப அந்த பிரச்சனைகள்ல இருந்து நம்மளால எப்படி வெளியில வர முடியும்? அப்படின்றதையும் நம்மளால பகவத்கீதை மூலியமா தெரிஞ்சுக்க முடியும். அப்ப இது நம்மளுக்கு லைஃபோட மேனுவல். நம்ம வாழ்க்கைய வாழறதுக்கு மனிதன் தன்னோட வாழ்க்கைய எப்படி வாழணும்ன்றதுக்கான வழிகாட்டி பகவத்கீதை. அப்ப பகவத்கீதை என்பது நமது எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில்களை கொண்ட ஒரு காவிய வேதம். இது மகாத்மா காந்தியால் ஒரு ஆன்மீக அகராதியாக கருதப்பட்டது. மேலும் இது உலகெங்கிலும் உள்ள பல தலைவர்களுக்கு உத்வேகம் அளிக்கும் புத்தகம். இது வந்து ஒரு மோட்டிவேஷனல் தெரப்பி மாதிரி. இப்ப நம்ம எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருக்கோம் சொல்றோம் இல்லைங்களா? எதனால ஸ்ட்ரெஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வர கஷ்டங்கள்ல நமக்கு ஸ்ட்ரெஸ் வருது. அப்போ மோட்டிவேஷன் நம்ம என்ன பண்ணுவோம்? ஏதாவது யோகா கிளாஸ் போவோம். இல்லன்னா வந்து மோட்டிவேஷன் குடுக்குற டாக்டர் யாராவது இருப்பாங்க. அவங்க கிட்ட போவோம். நெறைய பணம், காசு செலவு பண்ணுவோம் இல்லைங்களா? ஆனால் பகவத்கீதை நம்ம படிச்சோம் அப்படின்னாலே, நமக்கு உத்வேகம்ன்றது தன்னா தன்னால உள்ள வரும் அப்படின்றத ஒரு விஷயம். அப்ப இது எல்லாருக்கும் ஒரு உத்வேகம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமும் கூட. அதனால பகவத்கீதைன்றது நம்ம வாழ்க்கையில எல்லாருமே அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டிய, புரிஞ்சுக்க வேண்டிய லைஃப்ல நம்ம அவசியம் ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம். தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதாது.
அதை நம்ம என்ன பண்ணணும், அவசியம் வாழ்க்கையில ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கீதையை தியானிப்பவர்கள் ஒவ்வொரு நாளும் புதிய மகிழ்ச்சியையும் புதிய அர்த்தங்களையும் பெறுவார்கள். நான் பகவத்கீதையை படித்து கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எவ்வாறு படைத்தார் என்பதை பற்றி சிந்திக்கும் போது மற்ற அனைத்தும் மிதமிஞ்சியதாக தெரிகிறது அப்படின்றதுல ஒரு சில கோட்ஸ் நம்ம இங்க பார்க்கிறோம். இஸ்கானின் பகவத்கீதை உண்மை உருவில் ஏன், எதனால வந்து இஸ்கான் உள்ள பகவத்கீதை உண்மை உருவில் அப்படின்னு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவா பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்மீக விஷயம் மட்டும் நம்ம என்ன பண்ணோம்னா, யாரோ ஒருத்தவங்க சொன்னாலும் நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணிடுவோம். இல்லைன்னா நமக்கு ஏதோ தெரிஞ்சதை நம்ம ஃபாலோ பண்ணிடுறோம் இல்லைங்களா வழக்கத்துல. ஆனால் ஆன்மீகத்தை கண்டிப்பா நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு முறையா நம்ம கத்துக்கணும்ன்றதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். 4 பரம்பரைகள் இருக்கு. அந்த 4 பரம்பரைகள்ல இருந்து ஒரு பரம்பரையில நம்ம கனெக்ட் பண்ணி நம்ம வந்து ஆன்மீகத்துக்கு உள்ள விஷயங்களை நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும். அதுதான் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அப்பதான் நம்ம சரியான பாதையில போறோம்ன்றது அர்த்தமாகும். சரிங்களா? அப்போ பகவத்கீதை உண்மை அறிவியல் போது பகவத்கீதை பகவான் யாருக்கு கொடுத்தாங்க, அர்ஜுனருக்கு கொடுத்தாங்க, உபதேசம் பண்ணாங்க. இப்ப நம்ம ஒரு விஷயம் நம்ம ஒருத்தவங்க கிட்ட சொல்றோம் அப்படின்னா, அது 10ஆவதா ஒருத்தவங்க கிட்ட போகுதுன்னும் போது அது என்ன ஆயிடும், நான் என்ன அர்த்தத்துல சொன்னேனோ அந்த அர்த்தத்துல இல்லாம அது என்ன ஆயிருக்கும், உருமாறி இருக்கும் இல்லைங்களா? இது இயல்பா நடக்கிற ஒரு விஷயம். ஏன்னா கேட்கிறவங்க அது எந்த அர்த்தத்துல புரிஞ்சுக்கிறாங்க, அது அவங்க எந்த அர்த்தத்துல கன்வே பண்றாங்க அப்படின்றதுல ஒரு வித்தியாசங்கள் வரும் இல்லைங்களா? ஆனால் இந்த 4 பரம்பரைகள் இருக்கு இல்லைங்களா? அதாவது கௌடிய சம்பிரதாயம், ஸ்ரீ சம்பிரதாயம், அதுக்கப்புறம் வந்து ருத்ர சம்பிரதாயம், குமார சம்பிரதாயம், இந்த 4 சம்பிரதாயங்கள் இருக்கு. இந்த 4 பரம்பரைகள்ல எந்த ஒரு பரம்பரையில நம்ம வந்து கனெக்ட் பண்ணாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதோட உண்மை நிலையில பகவான் அர்ஜுனருக்கு என்ன உண்மை நிலையில பகவத்கீதைய கொடுத்தாங்களோ அந்த தாத்பரியம் மாறாம அத அவங்க டிசைபிளுக்கு அவங்க கொடுப்பாங்க. என்னைக்குமே தனக்கு என்ன தோணுதோ அந்த கருத்து அதுல கொண்டு வராம. ஏன்னா நடுவுல உள்ளவங்க என்ன பண்ணிடுவாங்க, விஷயம்லாம் மத்தவங்க அவங்களுக்கு தோன்ற விஷயங்களை அவங்க அதுல சேர்த்துருவாங்க இல்லைங்களா? ஆனா இந்த 4 பரம்பரை மூலியமா நம்ம ஆன்மீகத்தை வளர்த்துக்கும் போது நடுவுல எந்த ஒரு தனிப்பட்ட விஷயமும் அதுல சேராது. பகவான் சொன்ன விஷயத்த அப்படியே வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு அவங்க கொண்டு போய் கொடுப்பாங்க அப்படின்றதுதான் இந்த சம்பிரதாயத்துல நம்ம கனெக்ட் பண்ணிக்கிறதுனால ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ அதனாலதான் இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவத்கீதை உண்மை உருவில் பகவான் அர்ஜுனருக்கு என்ன தாத்பரியத்துல கொடுத்தாங்களோ உபதேசங்களை அதே தாத்பரியத்துல நம்ம தெரிஞ்சுப்போம். அப்போ உடைந்த கேபிள் மூலம் சார்ஜிங் செய்வதால் அலைபேசி சேதமடைகிறது. சரியான தரவு பரிமாற்றத்திற்கு இதை பயன்படுத்த முடியாது. இது அனுப்புனருக்கும் பெறுநருக்கும் இடையிலான தொடர்பு இல்லாததால் ஏற்படுகிறது. இதே போல் கிருஷ்ணரின் செய்தி ஒழுக்கமான அடுத்தடுத்த சங்கிலி வழியாக வர வேண்டும். அப்ப பகவான் கொடுத்த உபதேசம் அது எப்படி இருக்கணும், அவங்க கொடுத்த தாத்பரியத்துல எல்லாருக்கும் அது போய் சேரணும். அதனால இது வந்து பகவத்கீதை உண்மை உருவில் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கிறோம். கீதை ஒரு பரந்த புத்தகம். கீதையை முறையாக ஆய்வு செய்ய 1 வருடம் ஆகும். 18 நாட்கள் நம்மால் அதை செய்ய முடியாது. அதனால் பகவானுக்கும் அர்ஜுனருக்கும் இடையிலான எண்ணங்களின் ஓட்டத்தில் கவனம் செலுத்துகின்றோம். குறிக்கோள் கீதை பற்றி ஆழமான ஆய்வுக்கு ஒருவரை தயாரித்தல். இந்த 18 நாள்ல நம்மளால 700 ஸ்லோகங்களும் தெரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா இது படிக்கிறதுக்கு ஆழ்ந்து படிக்கிறதுக்கு 1 வருட காலம் ஆகும். 18 நாள்ல நம்ம என்ன தெரிஞ்சுப்போம் பாத்தீங்கன்னா, பகவானுக்கும் அர்ஜுனருக்குமான என்ன ஓட்டம் எப்படி இருந்தது அப்படின்றது நம்மளால ஓரளவுக்கு தெரிஞ்சுக்க முடியும். அதற்கப்புறம் நீங்க எல்லாரும் அவசியம் அடுத்தடுத்த லெவல் 2 லெவல் 3 ஜாயின் பண்ணும்போது ஒரு ஸ்லோகத்தையும் ஆழ்ந்து நீங்க தெரிஞ்சுக்கும் போது முழுமையா கீதையை உங்களால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பகவத்கீதையின் மனநிலை. அர்ஜுனனின் கலக்கமும் மாயையின் தோற்றமும் கிருஷ்ணரின் ஏற்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப பாத்தீங்கன்னா அர்ஜுனர் வந்து சிறந்த டிவோட்டி, ரொம்ப தூய பக்தர் அவங்க, சரிங்களா? அப்படி இருக்கும்போது அர்ஜுனருக்கு எதனால வந்து இந்த கலக்கமும் மாயையும், என்ன கலக்கம் மாயை அர்ஜுனருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மகாபாரதம் அதுல என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கௌரவர்கள் பாண்டவர்கள் 2 அணியினர் இருப்பாங்க. அதுல பாண்டவர்கள் எல்லாருமே தர்ம வழியில இருக்கிறவங்க. அவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பகவான் நல்ல பியூர் டிவோட்டி. அதுக்கப்புறம் தர்மத்திற்காக போராடுறவங்க. அத கௌரவர்கள் எல்லாம் சுயநலமோட இருக்கிறவங்க, அதர்ம வழியில போறாங்க அப்படின்றது நம்ம தெரிஞ்சிருப்போம் இல்லைங்களா? அப்போ அர்ஜுனருக்கு கலக்கம் ஏற்படுது. நான் வந்து இந்த போரை பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலக்கம் ஏற்படுது, மாயை ஏற்படுது. ஏன்னா அர்ஜுனர் யாரு, சத்திரியர், அதுவும் தர்மத்திற்காக போராடுறாங்க. ஆனா அவங்களுக்கு என்ன ஏற்படுது, கலக்கம் ஏற்படுது. அதுவும் இல்லாம அவங்க ஒரு சிறந்த டிவோட்டியும் கூட. அப்படின்னும் போது அவங்களுக்கு அந்த கலக்கம் ஏற்படுது. எதனால அது ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவா நம்ம பார்ப்போம் இல்லைங்களா, யாராவது பகவத்கீதை படிக்கிறோம்னு சொன்னா அது எதுக்கு
நம்ம படிக்கணும்? அது பகவான் அர்ஜுனருக்கு கொடுத்தது உபதேசமாச்சே. அதுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அது ஒரு ஏதோ மகாபாரதத்துல ஒரு பார்ட்டான ஒரு விஷயம். அதை எதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அப்படி கிடையாது. அர்ஜுனருக்கு அந்த திரை மாயத்திரை எதனால வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ எல்லா யுகத்திலயும் பாத்தீங்கன்னா ராமர் அவதாரமா இருக்கட்டும், கிருஷ்ணர் அவதாரமா இருக்கட்டும், பகவான் கூடவே இருந்தாங்க இல்லைங்களா? ஆனா கலியுகத்துல பகவான் நம்ம கூட வந்து இருக்கிற ஒரு விஷயம் இல்ல. அப்படின்னும் போது பகவான் நம்ம கூட எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பகவத்கீதை மூலியமும் பாகவதம் மூலியமாவும் இருக்காங்க. கிரந்தங்களின் ரூபத்துல பகவான் நம்ம கூட இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அதனாலதான் கலிகாலத்தோட இறுதி காலகட்டத்துல பகவான் நமக்கு கொடுத்த 2 பொக்கிஷங்கள்னும் போது ஒண்ணு பகவத்கீதை, இன்னொன்னு பாகவதம். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாழ்க்கையில் நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு இல்லைங்களா? அதுல இருந்து எப்படி வெளியில வர்றது அப்படின்றத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அப்போ அர்ஜுனர் வழியா யாருக்கு பகவான் இதை கொடுத்திருக்காங்க? நமக்கு கொடுத்திருக்காங்க. கலிகாலத்தில் உள்ள மக்கள் தெரிஞ்சுக்கணும், பக்திய பண்ணணும், எப்படி வாழ்க்கையை வாழணும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்ன்றதுக்காக தான் அர்ஜுனருக்கு ஒரு மாயத்திரையை உண்டு பண்ணி அர்ஜுனருக்கு சொல்லும் வழியா நமக்கு பகவான் வந்து கொடுத்திருக்காங்க. யாராவது வந்து பகவான் உங்ககிட்ட பேசியிருக்காங்களா அப்படின்னு கேட்டா, அவசியம் நம்ம எல்லாரும் தைரியமா சொல்லலாம். பகவான் எங்க கிட்ட பேசியிருக்காங்க. எப்படி பேசியிருக்காங்க? பகவான் ஸ்லோகங்கள் நமக்காக கொடுத்தது. அர்ஜுனர் வந்து நமக்காக கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஏதோ ஒரு கான்வர்சேஷன், உரையாடல், பகவானுக்கும் அர்ஜுனருக்குமான உரையாடல். அப்போ அர்ஜுனன் நமக்காக பகவான்கிட்ட கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பகவான் வந்து உபதேசம் பண்ணது அர்ஜுனன் வழியா நமக்கு உபதேசம் பண்ணியிருக்காங்க. அப்ப பகவத்கீதை நம்ம படிக்கிறோம் அப்படின்னா அர்ஜுனரோட இடத்துல நம்ம இருக்கும், பகவான் நம்ம கிட்ட பேசுறதா அர்த்தமாகுது. சரிங்களா? அப்படின்னும் போது யாரும் பகவான் உன்கிட்ட பேசியிருக்காங்களான்னு கேட்டா பேசியிருக்காங்க, நம்ம தைரியமாவே சொல்லலாம். அப்போ அர்ஜுனனின் கலக்கமும் மாயையின் தோற்றமும் கிருஷ்ணரின் ஏற்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அர்ஜுனருக்கு குழப்பமும் கலக்கமும் ஏற்படாவிடில் அவரை மீட்பதற்காக கிருஷ்ணர் பகவத்கீதையை பேச வேண்டிய அவசியம் இல்லை. அர்ஜுனருக்கு குழப்பம் இல்ல, கலக்கம் இல்ல அப்படின்னா பகவத்கீதை பகவான் கொடுத்துருக்கவே முடியாது இல்லைங்களா? அப்போ நம்ம எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக பகவான் வந்து அர்ஜுனருக்கு குழப்பமும் கலக்கமும் ஏற்படுத்திருக்காங்க அப்படின்ற நம்ம இங்க தெரிஞ்சிருக்கிறோம். அப்புறம் பகவத்கீதை முதலில் கேட்டோர் அர்ஜுனர் என்றாலும் அது அனைவரின் நலனிற்காகவே அப்படின்ற நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அர்ஜுனரின் தீர்க்கமற்ற தன்மை. கிருஷ்ணர் இரு படைகளுக்கும் நடுவில் தேரை ஓட்டினார். குருட்சேத்திர போரில் போராட அர்ஜுனன் சிரமப்பட்டார். அவர் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் சரணடைந்தார். இதன் விளைவாக இந்த பகவத்கீதை பேசப்பட்டது அப்படின்ற நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இரு படை, கௌரவர்கள், பாண்டவர்கள், அவங்க 2 பேருக்கும் நடுவுல தேரை கொண்டு வந்து பகவான் நிறுத்துறாங்க. அர்ஜுனருக்கு என்ன பண்றாங்க? பகவான் தேர் ஓட்டுறாங்க. அதுலயே நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? பகவான் எவ்வளவு காருண்யமானவங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? பகவான் இந்த உலகத்தையே படைச்ச பகவான் பக்தருக்கு எப்படி இருக்காங்க? தேர் ஓட்டுறாங்க அப்படின்றது ஒரு சாதாரண ஒரு விஷயம் கிடையாது இல்லைங்களா? நம்மளால அதை செய்ய முடியும்னா நம்ம செய்ய மாட்டோம் இல்லைங்களா? அப்படின்னு பகவான் வந்து பக்தர்களுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க அப்படின்றது அவங்களோட ஒரு காருண்யமான குணம். அதை நம்ம நிறைய பார்த்திருக்கோம். சுதாமாவை வந்து ட்ரீட் பண்ண விதமா இருக்கட்டும், அர்ஜுனருக்கு தேர் ஓட்டுற விதமா இருக்கட்டும், சபரி மாதா அவங்க வந்து அவங்க சுவைச்சு கொடுத்த பழத்தை அவங்க எடுத்துக்கிட்டதா இருக்கட்டும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பக்தர்களோட அன்பிற்கு பகவான் வந்து என்னைக்குமே என்ன பண்ணுவாங்க? ரொம்பவே கட்டுப்படுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்படி இருக்கும்போது பகவான் வந்து அர்ஜுனருக்கு தேர் ஓட்டுறாங்க. அப்ப அர்ஜுனர் வந்து போர் பண்ண சிரமப்படுறாங்க. எதனால அந்த கலக்கமும் மாயமும் பாத்தீங்கன்னா, முன்னாடி இருக்கிறதெல்லாம் யாரு? அவங்களோட சொந்த தாத்தா, தன்னோட குரு, அதுக்கப்புறம் தன்னோட அதாவது ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க இல்லைங்களா? அவங்க எல்லாம் பார்த்த உடனே அவங்களுக்கு போர் பண்றதுக்கான இது தைரியம் வந்து இல்லாம போச்சு. அதுதான் மாயை. அந்த மாயை வந்து அர்ஜுனருக்கு பகவான் கொடுத்திருக்காங்க. அதனால போர் பண்ண அவங்களுக்கு சிரமம் ஏற்படுது. சத்திரியோட தர்மம் என்ன? போர் பண்ணணும் தர்மத்திற்காக. அப்படின்னும் போது சிரமம் ஏற்பட்டது. அப்ப பகவான்கிட்ட அவங்க என்ன பண்றாங்க? சரணடைறாங்க. அப்ப நமக்கும் வாழ்க்கையில ஒரு கஷ்டம் அப்படின்னா அதை நம்ம என்ன பண்ணணும் உடனே? நம்ம அதை சரியான ஒரு நபர்கிட்ட நம்ம சரணம் அடையணும். அதுதான் வந்து பகவான்கிட்ட சரணம் அடையணும் அப்படின்றது. இதன் விளைவாக இந்த பகவத்கீதை பேசப்பட்டது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். கீதை மகாத்மியம். பகவத்கீதையின் உபதேசங்களை முறையாக பின்பற்றுபவன், அதாவது கீதா மகாத்மியம் அப்படின்றது யார் எழுதினது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆதிசங்கரர் எழுதின ஸ்லோகங்கள். 7 ஸ்லோகங்கள் வந்து இதுல இருக்கு. ரொம்பவே முக்கியமான ஸ்லோகங்கள். பகவத்கீதையோட பெருமைகளை ஆதிசங்கரர் கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்றத பார்க்கலாம். பகவத்கீதையின் உபதேசங்களை முறையாக பின்பற்றுபவன் வாழ்வின் எல்லாவித துயரங்களிலிருந்தும் ஏக்கத்திலிருந்தும் விடுபட முடியும். என்ன சொல்லியிருக்காங்க? பகவத்கீதையின் உபதேசங்களை
முறையாக பின்பற்றுபவன். தெரிஞ்சுக்கிறது இல்லாம நம்ம வாழ்க்கையிலும் அதை கடைபிடிக்கணும். அப்ப வாழ்வில் எல்லாவித துயரங்களில் இருந்தும், நம்ம வாழ்க்கையில் நிறைய துயரங்கள் இருக்கும் இல்லைங்களா, ஏக்கம் அதுவும் இருக்கும் இல்லைங்களா, அதுல இதெல்லாம் நம்மளால விடுபட முடியும். இவ்வாழ்வின் பயம் முழுவதிலிருந்தும் விடுபட்டு அவன் மறுவாழ்வில் ஆன்மீக வாழ்வை அடைகின்றான். இந்த வாழ்க்கையில ஒரு ஸ்டேஜ்லயும் நமக்கு கண்டிப்பா பயம்ன்றது இருக்கும் இல்லைங்களா, நடக்குமோ நடக்காதோன்ற ஒரு விஷயம், நம்ம ஆசைப்பட்டதெல்லாம். அதற்கப்புறம் அன்சர்டனிட்டியும் நிறைய உண்டு இல்லைங்களா. அப்படின்னும் போது இந்த வாழ்க்கையில நிறைய பயம் இருக்கு. அப்போ அந்த பயம் எல்லாம் நம்மளை விட்டு போயிடும். அதற்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், மறு வாழ்க்கையிலும் நம்ம ஆன்மீக வாழ்வை, அதாவது பகவானோட லோகத்துல நம்ம இருக்க முடியும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பகவத்கீதை முழு ஆர்வத்துடனும் அக்கறையுடனும் ஒருவன் படித்தால் பகவானின் அருளால் அவனது பூர்வ ஜென்ம பாபங்கள் செயல்படாமல் போகும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ என்ன இங்க வந்து பகவத்கீதை ஆர்வத்தோடும் அக்கறையோடும் படித்தால் நம்ம நிறைய ஜென்மங்கள் எடுத்திருக்கோம் சரிங்களா. 84 lakh ஸ்பீஷீஸ்ல நிறைய பல ஜென்மங்கள் நம்ம எடுத்திருக்கோம். அதுல நிறைய பாவங்களும் செஞ்சிருப்போம். அப்ப நமக்கு தெரிஞ்சு தெரியாம நிறைய இருக்கும் இல்லைங்களா. அப்படிப்பட்ட பாவங்கள் எல்லாம் எப்படி போகும் அப்படின்னு பார்த்தோம்னா, பகவானுக்கு பக்தி சேவை பண்றதன் மூலியமா போகும் அப்படின்ற நம்ம தெரிஞ்சுக்கிறோம். கீதா மகாத்மியம். ஹரே கிருஷ்ண லலிதா மாதாஜி, பிரணாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. सर्वोपनिषदो गावो दोग्धा गोपालनन्दन पार्थो वत्स सुधीर भोक्ता दुग्धं गीतामृतं महत्. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ so much. எல்லா உபனிஷத்களின் சாரமான கீதா உபனிஷத் என்று அழைக்கப்படும் பகவத்கீதை பசுவை போன்றது. வேதங்கள், பகவான் வந்து பிரம்மாவுக்கு என்ன கொடுத்தாங்க, வேதம். வேதத்தை அதுக்கப்புறம் எல்லாராலையும் வேதம் படிக்க முடியாது இல்லைங்களா, ஏன்னா அது சமஸ்கிருதத்துல இருக்கும். அதுவும் இல்லாம அது ஒரு பெரிய கடல் அளவுக்கு இருக்கும். வேதத்தை முழுமையா கத்துக்கணும்ன்றது எல்லாராலும் முடியாத ஒரு விஷயம். அப்ப எல்லாராலையும் வேதத்தை, ஏன்னா வேதம் தான் நமக்கு ஆதாரம், அதுதான் நமக்கு வாழ்க்கையோட அடிப்படை ரூல்ஸ் எல்லாமே நமக்கு சொல்றது வேதம் தான். வேதத்தை தெரிஞ்சுக்கும் போது நம்மளால வாழ்க்கையை நம்ம சரியான பாதையில நம்மளால கொண்டு போக முடியும். ஒரு மனிதன் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் நம்ம வேதங்கள். அப்ப வேதத்தை எல்லாராலையும் படிக்க முடியாது. அப்ப வியாசர் என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, புராணங்கள் கொடுத்தாங்க, உபனிஷத்கள் கொடுத்தாங்க. 108 உபனிஷத்கள் கொடுத்தாங்க, 18 புராணங்கள் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் இதிகாசங்கள் 2 கொடுத்தாங்க சரிங்களா. அப்போ அந்த 108 உபனிஷத்துல பகவத்கீதை பிரதானமா இருக்கு அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். எல்லா உபனிஷத்களின் சாரமான கீதா உபனிஷத் என்று அழைக்கப்படும் பகவத்கீதை பசுவை போன்றது. இடையர்குல சிறுவனாக புகழ்பெற்று விளங்கும் பகவான் கிருஷ்ணரால் கறக்கப்படுகின்றது. அர்ஜுனன் கன்று போன்றவன், அறிவு சான்றவரும் தூய பக்தர்களும் பகவத்கீதை என்னும் அமிர்த பாலை குடிக்க வேண்டியவர்கள் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப பகவத்கீதைன்றது பசு, பகவான் தான் பால் வந்து கறக்குறாங்க. அது கன்று பார்க்கும்போது பசு என்ன பண்ணும், நல்லா வந்து பால் சுரக்கும் இல்லைங்களா. அப்போ அதுல கிடைக்கிற பால் வந்து யாரு வந்து அமிர்தமா எடுத்துக்கிறாங்க, நம்ம யாரெல்லாம் பகவத்கீதை படிக்கிறோமோ நமக்கு அது அமிர்தமான ஒரு விஷயமா இருக்கு அப்படின்ற நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் கீதா மகாத்மியத்துல நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கறது முதல் அத்தியாயம் அர்ஜுன விஷாத யோகம். இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது. அர்ஜுனரின் கவலை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். கவலை அப்படின்னா என்ன கவலை, இதுல இன்னொரு விஷயம் என்ன பார்த்தோம்னா, முதல் அத்தியாயத்துல என்ன வந்து அர்ஜுனோட மனநிலை எப்படி இருக்கு, கவலை அப்படின்னு இருக்கு இல்லைங்களா. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலும் நிறைய பேருக்கு கவலைகள் இருக்கும். எப்படி வந்து இந்த 18 நாட்கள்ல, அதாவது அர்ஜுனன் வந்து பகவத்கீதை கேட்ட உடனே அவங்களுக்கு என்ன ஆயிடுது, 45 நிமிடம் தான் பகவத்கீதை வந்து 2 பேருக்குமான உரையாடல். பகவானுக்கும் அர்ஜுனருக்கும் எவ்வளவு நேரம் பாத்தீங்கன்னா 45 நிமிடத்துல அந்த உரையாடல் வந்து சிறப்புற முடிஞ்சது. அப்போ 700 ஸ்லோகங்கள். அப்போ அர்ஜுனர் ஆரம்ப நிலையில இருந்தது என்னன்னா கவலை. அதே பகவத்கீதை உபதேசம் கேட்டதுக்கு அப்புறம் அவங்களுக்கு தெளிவு ஏற்பட்டுச்சு இல்லைங்களா. அது மாதிரி நமக்கும் வாழ்க்கையில் நிறைய கவலைகள் இருக்கும் இல்லைங்களா. அந்த கவலைகள் எல்லாம் வந்து பகவத்கீதை நம்ம தெரிஞ்சுக்கும் பட்சத்துல நமக்கு அது நம்மளை விட்டு போகும். அப்போ அர்ஜுனர் வந்து போர் பண்ணலையா, அப்போ பகவத்கீதை கேட்ட உடனே போர்ன்ற ஒரு விஷயமே இல்லையா அப்படின்னா, போர் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க, போர் இருந்தது. ஆனா அத தெளிவா பண்ணாங்க. பகவானுக்காக, தர்மத்திற்காக நான் போர் பண்ணணும் அப்படின்ற தெளிவு ஏற்பட்டுச்சு இல்லைங்களா. அவங்க கவலை போச்சு இல்லைங்களா. அதுவே நம்மளோட பிரச்சனைகளும் நம்மளை விட்டு போயிடுமானா, பிரச்சனைகள் நம்மளை விட்டு போகும் அப்படின்னு கிடையாது. ஆனா அந்த பிரச்சனையை நம்மளால கையாள முடியும். பகவத்கீதையை தெரிஞ்சுக்கிறதன் மூலியமா நம்ம வாழ்க்கையில உள்ள பிரச்சனைகளை நம்மளால சுலபமா கையாள முடியும் அப்படின்ற ஒரு விஷயம். அப்ப அர்ஜுனர் எப்படி இருக்காங்க, கவலையா இருக்காங்க. என்ன அப்படின்றத நம்ம
பார்ப்போம். இதுதான் வந்து முதல் அத்தியாயம், அர்ஜுன விஷாத யோகம். ஒரே காட்சிக்கு வெவ்வேறு எதிர்வினைகள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா 3 பேர் இங்க நம்ம பார்க்கிறோம். திருதராஷ்டிரர், துரியோதனன், அப்புறம் அர்ஜுனர் இருக்காங்க இல்லைங்களா? இப்ப போர் நடக்கிற இடம். இந்த போர் நடக்கிற இடத்துல இந்த 3 பேரோட மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, திருதராஷ்டிரர் எப்படி இருக்காங்க? சுயநலத்தோட இருக்காங்க. அவங்க ஒரு அரசர். அவங்க அரசரா இருக்கும்போது அவங்க என்ன பண்ணணும்? அவங்க வந்து தர்மத்தின் வழியில அவங்க ஆட்சி நடத்தணும். இப்போ கௌரவர்கள், பாண்டவர்கள் இருக்காங்க. பாண்டவர்களுக்கு தான் அதிகாரம் உண்டு ஆட்சி பண்றதுக்கு. ஆனா என்ன பண்ணிட்டாங்க அவங்க? தன்னோட மகன் மேல உள்ள மகன்கள் மேல உள்ள ஆசையினால, பற்றுனால அவங்க என்ன பண்ணாங்க? அதர்மம் பண்ணி அவங்க அதை எப்படியாவது பாண்டவர்கள் கிட்ட இருந்து எடுத்து கௌரவர்கள் கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க இல்லைங்களா? அது வந்து தவறான ஒரு விஷயம் இல்லைங்களா? ஏன்னா அரசர் எப்படி இருக்கணும்? கண்டிப்பா தர்மத்தின் வழியில இருக்கணும். அவங்க அந்த தர்மத்தை முறையா ஃபாலோ பண்ணாதனால அந்த இடத்துல அவங்க எப்படி இருக்காங்கன்னா தமோ குணத்துல இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதே துரியோதனோட மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, தனக்கு ஒரு விஷயம் வேணும், அதை எப்படியாவது அடைஞ்சிடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இருக்காங்க இல்லைங்களா? அப்ப அவங்க என்ன குணத்துல இருக்காங்க? ரஜோ குணத்துல இருக்காங்க. தனக்கு தான் எல்லாம் கிடைக்கணும், பாண்டவர்களுக்கு எதுவும் கிடைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு இடத்துல அவங்க இருக்காங்க. அப்ப அது ரஜோ குணத்தின் வெளிப்பாடு. கோபமும் கூட இருக்கும். அதுக்கப்புறம் சத்துவ குணம் அது பாத்தீங்கன்னா அர்ஜுனரோட நிலைப்பாடு. அர்ஜுனர் எப்படி நினைக்கிறாங்க? இந்த போர் அவசியமா? இதுல வந்து தன்னோட உறவினர்கள்லாம் இறந்து போயிடுவாங்களே, நிறைய பாதிப்பு ஏற்படுமே, சேதாரம் ஏற்படுமே, இப்படி இந்த போரை பண்ணி, ஏன்னா மகாபாரதம் இல்லைங்களா? பேரழிவு கொடுக்கக்கூடிய பெரிய போர் அது. அப்படின்னும் போது இந்த போர் நடத்தி எனக்கு இந்த ராஜ்யம் எனக்கு தேவையா? இவ்வளவு பேரை கஷ்டப்படுத்தி நான் இந்த ராஜ்யத்தை ஆளணுமா? எனக்கு இந்த சந்தோஷம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா? இதுதான் சத்துவகுணத்தின் வெளிப்பாடு. அப்ப இங்க நம்ம 3 குணங்கள் பார்க்கிறோம் இல்லைங்களா? இந்த 3 குணங்கள் தான் நம்மள ஆட்டி படைக்கிறது. ஒரு இடத்திலும், ஒரு சந்தர்ப்பத்திலும் இந்த 3 குணங்கள்ல ஒரு குணத்துல நம்ம இருப்போம். ஒண்ணு தமோ குணம், அது அதர்மம் செய்யற விஷயம். ரஜோகுணம் சுயநலமான விஷயம். சத்துவகுணம் தர்மத்தின் வழியில யோசிக்கிற, மத்தவங்களுக்கு கருணை கொடுக்கிற ஒரு விஷயமா நம்ம பார்க்கிறோம். ஒரே காட்சி தான். போர் பண்ற ஒரே இடம் தான். ஆனா 3 குணங்கள் இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலயும் இது எல்லாமே ஒருத்தவங்க கிட்ட மட்டும்தான் இருக்குமா? தமோகுணம், சத்துவகுணம், ரஜோகுணம் ஒருத்தவங்க 3 குணமும் எல்லார்கிட்டயுமே உண்டு. ஆனா எல்லாரும் எந்தெந்த குணத்திற்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த குணத்துல நம்ம இருப்போம் அப்படின்றத இங்க பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவத்கீதை பகவான் வந்து போர் பண்ற இடத்துல அர்ஜுனருக்கு உபதேசிச்சாங்க இல்லைங்களா? அதற்கும் ஒரு காரணம் உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கலிகாலத்துல மனிதனோட மனம் வந்து போர்க்களம் நிறைந்த இடமாட்டம் இருக்குமா? ஒரே வந்து அதர்மத்துக்கும் தர்மத்திற்கும் எப்பயுமே போராட்டம் இருக்குமா? எப்படியாவது நம்ம வாழ்க்கையில நல்லது அடைஞ்சிடணும், நம்ம ஆசைப்பட்டதை அடைஞ்சிடணும் போது அதர்மம் பண்ணியாவது அடைஞ்சிடணும்ன்ற ஒரு எண்ணம் ஏற்படுமா? இல்ல தர்ம வழியில தான் இருக்கணும், நியாயத்தோட இருக்கணும் அப்படின்ற ஒரு போராட்டம் இருக்குமா? அப்ப இந்த 2மே வந்து மனசுல வந்து ஒரு போர்க்களம் நிறைஞ்ச இடமா இருக்கும். அந்த இடத்துல நமக்கு என்ன செய்யணும்னு தெரியாது அர்ஜுனர் மாதிரி. நம்ம வாழ்க்கையில எப்படி நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணும்னு தெரியாது. அப்ப அந்த மாதிரி ஒரு நிலையில நம்ம என்ன பண்ணணும்? அர்ஜுனர் என்ன பண்ணாங்க? பகவான் கிட்ட சரணம் அடைஞ்சாங்க இல்லைங்களா? அப்ப பகவான் என்ன பண்ணாங்க? அவங்களுக்கு பகவத்கீதை கொடுத்தாங்க. அதே மாதிரி நம்ம பகவான்கிட்ட சரணம் அடைஞ்சு பகவத்கீதை அர்ஜுனருக்கு கொடுத்ததை நமக்கு கொடுத்ததா எடுத்துக்கும் பட்சத்துல அர்ஜுனருக்கு எப்படி தெளிவு ஏற்பட்டுச்சோ அதே மாதிரி நம்மளுக்கும் என்ன ஏற்படும்? நம்ம வாழ்க்கையில நமக்கு ஒரு தெளிவு ஏற்படும். நம்மளுக்கு என்ன செய்யணும், செய்யக்கூடாது. ஆசைகளோட முக்கியம் என்னது? நம்மளுக்கு சத்துவகுணம், நம்ம தர்மத்தின் வழியில் நிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு ஏற்படும். சரிங்களா? அப்படின்ற பட்சத்துல நமக்கு வந்து சரியான வழிகாட்டுதலை பகவான் கொடுப்பாங்க. ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி. 1.1. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத பிரதமோऽध्यायः அர்ஜுன விஷாத யோகः. धृतराष्ट्र उवाच धर्मक्षेत्रे कुरुक्षेत्रे समवेतायुयुत्सवः मामका पाण्डवाश्चैव किमकुर्वत सञ्जय. हरे कृष्णा. கிருஷ்ண மாதாஜி. திருதராஷ்டிரர் கூறினார், புண்ணிய யாத்திரை தலமான குருட்சேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டுவின் புதல்வரும் என்ன செய்தனர் சஞ்சயனே அப்படின்றத கேட்கிறாங்க. திருதராஷ்டிரர் யாரு? கௌரவர்களோட தந்தை, துரியோதனோட அப்பா இல்லைங்களா? அவங்க என்ன பண்றாங்க? அர்ஸ்தினாபுரத்தோட ராஜாவா இருக்காங்க. அப்போ அவங்க என்ன பண்ணிருக்கணும்? பாண்டவர்களுக்கு ஆட்சியை கொடுத்திருக்கணும். ஆனா அவங்க என்ன பண்ணல?
கொடுக்கல. அதுக்கப்புறம் போர் ஏற்படுது. அந்த போர் நடக்கும்போது அவங்களுக்கு இயல்பா வந்து கண்கள் தெரியாது. அப்ப அவங்களுக்கு யார் வந்து ஹெல்ப் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சஞ்சயன் அவங்களோட காரியதரிசி, தேரோட்டி அவங்களுக்கான அட்வைசர் அப்படின்னு வந்து நம்ம வந்து பார்ப்போம். அவங்களுக்கு வந்து வேதவியாசர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஞான திருஷ்டி குடுத்திருப்பாங்க. அதாவது அரண்மனையிலிருந்தே போர்க்களத்துல என்ன நடக்குது அப்படின்றத பார்த்து திருதராஷ்டிரருக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அ அந்த மாதிரி இருக்கும்போது திருதராஷ்டிரர் என்ன பண்றாங்க, சஞ்சயன் கிட்ட கேட்கறாங்க. என்ன நடக்குது? புண்ணிய யாத்திரை தலமான குருட்சேத்திரத்தில் குருட்சேத்திரம் அப்படின்ற இடத்துல போர் நடக்குது. குருட்சேத்திரம்ன்றது ஒரு சிறந்த ஒரு விஷயம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு புனிதமான ஸ்தலம். அங்க வந்து எப்பயுமே தர்மம் தான் நிலைத்து நிற்கும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. அப்புறம் தேவர்களும் ஒரு யாகம், யஜ்ஞம் இந்த பூமியில வந்து பண்ணணும்னா, குருட்சேத்திரத்த தான் தேர்வு பண்ணுவாங்க அப்படின்ற அளவுக்கு அந்த இடம் வந்து ரொம்பவே ஒரு புனிதமான ஒரு இடமா நம்ம பார்க்கிறோம். அப்போ அ இதுவும் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இது வந்து இந்த இடத்தை குறிப்பிட்டு வேற திருதராஷ்டிரர் சொல்றாங்க இல்லைங்களா? ஏன்னா தர்மம் தான் அந்த இடத்துல தழைச்சிருக்கும் அப்படின்னும்போது அவங்களுக்கு அதுவே ஒரு பயத்த வேற குடுத்துருச்சு. அப்ப என்ன இந்த ஸ்லோகத்துல இருக்கு? புண்ணிய யாத்திரை தலமான குருட்சேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டுவின் புதல்வரும் என்ன செய்தனர் சஞ்சயனே அப்படின்றத ஒரு பயத்தோட அவங்க சஞ்சயன் கிட்ட கேட்கிறாங்க. இதுல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பால் இருக்கு இல்லைங்களா? அந்த பால்ல வந்து கொஞ்சம் புளிப்பு பதார்த்தம் சேர்க்கும்பொழுது அது திரிஞ்சு போயிடும். அப்புறம் அதுலேருந்து வர பன்னீர எடுத்து நம்ம என்ன பண்ணுவோம்? ஸ்வீட்ஸ்லாம் செய்வோம் இல்லைங்களா? அந்த மாரி 2 அ அதாவது பாண்டுவின் புதல்வரும் கௌரவர்களும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவங்க தான். ஆனா, இதுல என்ன ஆகியிருக்கு? திருதராஷ்டிரரோட அந்த சுயநலம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து என்ன பண்ணுது? அவங்க 2 பேரையும் பிரிச்சிருக்கு. இல்லைங்களா? அதுவும் இல்லாம அதுல உள்ள அந்த ராஜ்யம் இருக்கு இல்லைங்களா? அதுதான் அதுலேருந்து கிடைக்கிற முக்கியமான ஒரு விஷயம். அது வந்து அவங்க என்ன பண்றாங்க? எப்படியாவது தன்னோட மகனுக்கு அத குடுத்துடணும். தன்னோட மகன்களுக்கு அத சேர்த்துடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்த நம்ம இங்க பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 1.3. पश्यैतां पाण्डुपुत्राणाम् आचार्य महतीं च मूं व्यूढां द्रुपदपुत्रेण तव शिष्येन धीमता. हरे कृष्णा. என் ஆசிரியரே, இதோ பாண்டுவின் மகன்களின் பெரிய படையை உங்கள் புத்திசாலித்தனமான சீடரான துருபதனின் மகனால் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். இப்ப யார் இந்த வந்து சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, துரியோதனன் துரோணாச்சாரியார் கிட்ட சொல்றாங்க. ஏன்னா துரோணாச்சாரியார் தான் எல்லாருக்கும் வந்து கலைகள், போர்க்கலைகள் எல்லாமே வந்து சொல்லிக் கொடுத்தவங்க இல்லைங்களா? அப்போ துரோணாச்சாரியார்ட்ட அதுவும் என்னன்னு சொல்றாங்க? திருஷ்டத்யுமன் நேரடியா சொல்லாம பாண்டவர்களோட சேனைகளை அமைச்சது யாரு? திருஷ்டத்யுமன். அவங்களோட பேரு நேரா சொல்லாம துருபதனின் மகன் அப்படின்றத வந்து அவங்க இங்க இன்சிஸ்ட் பண்றாங்க. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, துருபதனுக்கும் துரோணாச்சாரியருக்கும் ஒரு பகை உண்டு இல்லைங்களா? அவங்க 2 பேருக்கும் ஒரு மனஸ்தாபம் உண்டு. அதனால துருபதனுக்கு கோபம் வந்து என்ன ஆயிடும்? துரோணாச்சாரியரை அழிக்கிறதுக்காக அவங்க வந்து யாகம் பண்ணி அதுல இருந்து ஒரு மகனை வந்து அவங்க வந்து எடுப்பாங்க. அப்படின்போது அவங்க தான் திருஷ்டத்யுமன் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட மகனையும் யாருக்கிட்டயே குடுத்து அவங்க வந்து கல்வி வந்து கத்துக்க சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, துரோணாச்சாரியர்கிட்டயே அவங்க அனுப்பி போர்க்கலைய கத்துக்க சொல்லுவாங்க. துரோணாச்சாரியரும் எந்த பாரபட்சமும் இல்லாம திருஷ்டத்யுமனுக்கு எல்லா கலைகளையும் சொல்லிக் குடுப்பாங்க. இதெல்லாம் வந்து எந்த காலத்துல நடக்குது? திரேதா யுகத்துல நடக்குது இல்லைங்களா? அப்போ அந்த இடத்துல எப்படி இருக்கும்? தர்மம் நல்ல நிலைச்சிருக்கிற ஒரு காலகட்டம் இல்லைங்களா? அதனால துரோணாச்சாரியருக்கும் தெரியும். இவங்களால தான் நமக்கு மரணம் அப்படின்றது தெரியும். இருந்தும் அவங்களுக்கு என்ன பண்றாங்க? தன்னோட தர்மத்தின் பொறுத்து அவங்க என்ன பண்றாங்க? போர்க்கலைய அவங்க நல்லபடியா சொல்லிக் குடுக்குறாங்க. இத வந்து துரியோதனன் என்ன பண்றாங்க? உங்கள்கிட்ட இருந்து வந்து ஆ தெரிஞ்சுக்கிட்ட உங்களுடைய மாணவன். அதுவும் துருபதனின் அப்படின்போது, அ அந்த ஒரு எனிமிட்டியும் அவங்க வந்து ஞாபகப்படுத்தி, அவங்க எவ்வளோ நல்லா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணணும்? நீங்க அ எங்களுக்கு சிறந்த முறையில சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றது அந்த பயம். துரியோதனனோட பயத்த வந்து அந்த ஸ்லோகத்துல அவங்க வெளிப்படுத்தியிருக்காங்க. மத்தாச்சு 1.19 சாரி 1.3. லலிதா மாதாஜி. லலிதா மாதாஜி. सघोषो धातराष्ट्राणां हृदयानि व्यधारयत् नभश्च पृथिवीं चैव तुमुलोऽभ्यनुनादयन्. ஹலோ ஆன் பண்ண. हरे कृष्ण माताजी. ओके.
பல்வேறு சங்கொலிகளின் முழக்கம் பேரொலியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரன் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயின அப்படின்ற நம்ம இங்க பார்க்கிறோம். போர் பண்றதுக்கு முன்னாடி என்ன ஆகும்? சங்கநாதம் ஏற்படுத்துவாங்க இல்லைங்களா? அதெல்லாம் கேட்கும் பொழுது சங்கநாதம் பாண்டவர்கள் சைட்ல இருந்தும் அப்புறம் கௌரவர்கள் சைட்ல இருந்தும் ஏற்படுறது. அதை கேட்ட உடனே என்ன ஆயிடுது? திருதராஷ்டிரன் மகன்களின் இதயங்கள் சிதறி போயின. பயத்தால அவங்களுக்குலாம் அவங்களோட மனம்லாம் வந்து சிதறி போச்சு அப்படின்றத பார்க்கணும். எப்பயுமே பயம் யாருக்கு வரும்னு பாத்தீங்கன்னா, தப்பு பண்றவங்களுக்கு பயம் வரும், அதர்மத்தில் உள்ளவங்களுக்கு பயம் வரும். அப்படின்ற பட்சத்துல இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? அதர்மத்தின் வழியில போறாங்க இல்லைங்களா? அதனால அவங்களுக்கு அந்த சங்கநாதங்கள்லாம் கேட்கும்போது பயம் ஏற்படுது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, போர் பண்றதுக்கு முன்னாடியே ஒரு சில விஷயங்கள் அது வந்து அவங்களுக்கு பாண்டவர்களுக்கான வெற்றிய வந்து அவங்களுக்கு குறிப்பிட்டிருக்கும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒண்ணு வந்து கபித்வஜா அப்படின்ற இந்த கொடி. அந்த கொடியில யார் இருக்காங்க? ஹனுமன் இருக்காங்க இல்லைங்களா? ஹனுமன் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல வெற்றி நிச்சயம். கபித்வஜா அப்படின்றது இந்த கொடி வந்து அமைஞ்சிருக்கு. இதுவும் வந்து அந்த வனவாசத்தின் அப்போ பீமன் வந்து ஹனுமனை வழிபட்டு அவங்கள திருப்திப்படுத்தி போர் பண்ணும்போது அவங்களுக்கு வெற்றியை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு வந்து அவங்க வந்து கேட்பாங்க. அதற்கு ஹனுமன் வந்து சம்மதிப்பாங்க. ஹனுமனும் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, ராமாவதாரத்துல ராமருக்கு துணை நின்னாங்க இல்லைங்களா? தர்மத்திற்கு பக்கம் துணை நின்றாங்க. சீத்தை அம்மாவை அவங்க மீட்டு கொடுத்தாங்க இல்லைங்களா? அதே மாதிரி இப்பயும் வந்து அர்ஜுனன் என்ன பண்றாங்க? அதர்மத்துக்கும் தர்மத்துக்கும் உள்ள சண்டையில தர்மத்தின் பக்கம் அர்ஜுனனும் இருந்து பகவானுக்கு அவங்க என்ன பண்றாங்க? அவங்க சர்வீஸ் பண்றாங்க. அப்போ இங்க யார் இருக்கா? ஹனுமன் இருக்காங்க. அதுவும் வந்து வெற்றிக்கான அறிகுறி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தர்மக்ஷேத்ரா நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அந்த தர்மக்ஷேத்திரம்ன்ற இடமே வந்து தர்ம தலைத்து இருக்கிற ஒரு இடம். அப்புறம் தெய்வீக தேர். அர்ஜுனனுக்கு வந்து அக்னி பகவான் இந்த தேரை வந்து கொடுத்திருக்காங்க. அந்த தேர் வந்து எல்லா திசைகளும் நினைத்த நேரத்துல போகக்கூடிய ஒரு தெய்வீகமான தேர் இது. அப்புறம் சங்கநாதம் பகவானோட பாஞ்சஜன்யமா இருக்கட்டும், அர்ஜுனனுடைய தேவதத்தமா இருக்கட்டும், எல்லா சங்கநாதங்களும் என்னது? ரொம்பவே சிறந்த ஒரு விஷயம். அப்போ அதுவும் வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ். அப்புறம் அர்ஜுனர் கிட்ட உள்ள காண்டீவம், பாசுபதாஸ்திரம் அப்படின்றது இது யாரு கொடுத்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, சிவபெருமான வழிபட்டு அர்ஜுனன் வந்து வாங்கின ஒரு விஷயம். அப்போ பதாஸ்திரம் அதுவும் வந்து என்னது? ஒரு பாசிட்டிவ் சைன். அப்புறம் பகவான் கூடவே யார் இருப்பாங்க? எப்பயுமே மகாலட்சுமி இருப்பாங்க இல்லைங்களா? அப்ப மகாலட்சுமி இருக்கிற இடமெல்லாம் என்ன இருக்கும்? அதாவது எல்லா நன்மைகளும் நிறைஞ்சிருக்கும். அப்ப பாக்கியலட்சுமி, அப்புறம் ரிஷிகேஷா பகவானே இருக்கிறாங்க பாண்டவர்களோட. அப்போ கண்டிப்பா பாண்டவர்களுக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். இது தாண்டி வந்து மோக்ஷதா ஏகாதசி அன்னைக்கு போர் நடந்தது அப்படின்றதும், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தக்த ஜீவிதா அப்படின்ற ஒரு விஷயம். அதாவது துரியோதனன் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த போர்ல வந்து எனக்காக உயிரை கொடுக்கறதுக்கும் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எனக்காக வெற்றியை வாங்கி கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லாம, எனக்காக உயிரை கொடுக்கறதுக்குன்னு. அதுலயே அவங்களோட பயம் தெரிஞ்சிடும் இல்லைங்களா? அந்த எதிரியோட பயமே அதாவது நமக்கான பலம் அப்படின்ற ஒரு விஷயத்திலயும் அதை வந்து அப்புறம் இன்னும் நம்ம வார்த்தைகள் என்ன பேசுறோமோ அதற்கு எப்பயுமே உயிரோட்டம் உண்டு. அதனாலதான் நல்ல நல்ல விஷயங்களை நம்ம எப்பயுமே பேசணும் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, போர் நடக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வெற்றி உண்டு அப்படின்றத குறிப்பிட்டு கொடுக்கிற விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா 5 விஷயங்கள் வந்து போர் பண்ண மாட்டேன் அப்படின்னு அர்ஜுனர் சொல்றாங்க. என்னென்னன்னு பார்க்கலாம். ஒண்ணு இரக்கம், அதுக்கப்புறம் இன்பமின்மை, பாபச் செயல், குடும்ப பாரம்பரியம் நசித்து போதல், இருமனம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? இரக்கமின்மை அப்படின்னும் போது இரக்கம் அப்படின்னும் போது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஹ் இப்ப போர் நடக்குது. போர் நடந்து நிறைய பேரழிவு ஏற்படும் இல்லைங்களா? அந்த அழிவெல்லாம் வந்து அது வந்து அர்ஜுனருக்கு சத்துவ குணத்தில் உள்ளவங்க இல்லைங்களா? அவங்க ஒரு நல்ல ஒரு டிவோட்டியும் கூட. அவங்களுக்கு அந்த ஒரு அழிவுன்றது வந்து அவங்களுக்கு பிடிக்கல. கருணை உள்ளவங்களுக்கு மத்தவங்க கஷ்டப்படுறது என்னைக்குமே பிடிக்காது இல்லைங்களா? அப்ப இரக்கம் அந்த குணம் இருக்கறனால. அப்புறம் இன்பமின்மை. போர் செய்யறதுனால என்ன சந்தோஷம் கிடைக்கும்? இப்ப நம்ம வந்து ஃபேமிலில நம்ம எல்லாரும் ஒண்ணா இருந்து நம்ம இப்ப ஏர்ன் பண்ணிட்டு வர்றதையும் நல்லா எல்லாம் ஒண்ணா சேர்ந்து சந்தோஷமா இருக்கும்போது அது நல்ல ஒரு விஷயம் இல்லைங்களா? அதே வந்து யாருமே இல்லாம தனியா நம்ம ஒரு பர்த்டே பார்ட்டிய வந்து நம்ம தனியா வந்து செலிப்ரேட் பண்ணோம்னா அதுல ஒரு சந்தோஷம் இருக்குமா? எல்லாரையும் கூப்பிட்டு இன்வைட் பண்ணி பண்ணும்போது குழந்தைங்களுக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கும் இல்லைங்களா? அப்போ அர்ஜுனர் வந்து இந்த போர் பண்றாங்க. பண்ணதுக்கு அப்புறம் யார் இருக்கணும்? பீஷ்மர் இருக்கணும், துரோணாச்சாரியர் இருக்கணும். ஏன்னா அவங்கலாம் நிறைய அவங்க மேல அன்பை வச்சிருக்கிறவங்க. அவங்க இவங்களுக்காக நிறைய வந்து அவங்க வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்டவங்கலாம் அழிச்சதுக்கு அப்புறம் இந்த ராஜ்யத்தை ஆண்டு அதனால எனக்கு என்ன சந்தோஷம் ஏற்பட போகுது? அதனால எனக்கு சந்தோஷம் இல்லை அப்படின்றத சொல்றாங்க. அப்புறம் பாப செயல்.
எல்லாரும் போர்ல வந்து இறந்து போவாங்களே, அப்ப அதனால பாவம் வந்து சேருமே, அவங்கதான் தவறு பண்றாங்க, நம்மளும் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு பாவம் வந்து சேராதா நமக்கு அப்படின்றத ஒரு விஷயமா பார்க்கிறோம். குடும்ப பாரம்பரியம் நசிதல் அதுல பாத்தீங்கன்னா இப்ப ஒரு ஒரு குடும்பத்தில இருந்தும் ஆண் மகன்கள் வந்து வந்திருப்பாங்க இல்லைங்களா, போர் பண்ண. அப்ப அவங்கலாம் உயிரை விட்டதுக்கு அப்புறம் அவங்க குடும்பத்தை பார்த்துக்கிறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க இல்லைங்களா. அப்ப பாரம்பரியம் வந்து அங்க அடுத்தடுத்த தலைமுறைக்கு போகாம அது வந்து ஸ்டாப் ஆயிடுமே அப்படின்ற ஒரு விஷயம். இருமனம் போர் செய்யலாமா கூடாதா அப்படின்ற ஒரு விஷயம். இப்ப இந்த 5 விஷயங்கள்னால என்ன பண்றாங்க அர்ஜுனர், எனக்கு போர் பண்ண விருப்பம் இல்ல அப்படின்றத பகவான் கிட்ட முறையிடுறாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி 1.28. अ, अर्जुन उवाच दृष्ट्वेमं स्वजनं कृष्ण युयुत्सुं समुपस्थितम् सीदन्ति मम गात्राणि मुखं च परिशुष्यति. हरे कृष्णा. அர்ஜுனர் கூறினார், எனதன்பு கிருஷ்ணரே, போரிடும் உணர்வுடன் என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்வதை உணர்கின்றேன் அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? எனக்கு கூட யாரெல்லாம் இருக்காங்க? நண்பர்கள், உறவினர்கள். அப்படி உள்ளவங்களோட நானு போர் பண்ணும்போது எனக்கு என்ன ஏற்படுது? வருத்தம் ஏற்படுது அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 1.31. हा, न च श्रेयोऽनुपश्यामि हत्वा स्वजनमाघवे न काङ्क्षे विजयं कृष्ण न च राज्यं सुखानि च. हरे कृष्णा. சொந்த உறவினரை இப்போரில் கொல்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை. எனதன்பு கிருஷ்ணரே, இதில் பெறக்கூடிய வெற்றியோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை. இதெல்லாம் வந்து எப்போ எந்த காலத்தில்? இது துவாபர யுகத்துல இல்லைங்களா. அப்ப என்ன சொல்றாங்க அர்ஜுனர், சொந்த உறவினரை இப்போரில் கொள்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை அப்படின்றத சொல்றாங்க. இத்தனைக்கும் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, நிறைய கஷ்டங்களை கொடுத்திருக்காங்க. கொஞ்சம் நெஞ்ச கஷ்டம் கிடையாது. நெறைய கஷ்டங்கள குடுத்துருக்காங்க. பீமனுக்கு வந்து விஷம் குடுத்ததா இருக்கட்டும், திரௌபதி அம்மாவுக்கு கஷ்டத்தை குடுத்ததா இருக்கட்டும், இவங்க கையிலேருந்து எல்லா வளங்களையும் வாங்குனதா இருக்கட்டும், இப்படி அதுக்கப்புறம் வந்து போருக்கு முன்னாடி கூட ஒரு 5 நிலமாவது, ஏன்னா சத்திரியர்கள் வந்து என்ன பண்ணணும்? அவங்களோட தர்மம் வந்து என்னன்னா, நாட்டை ஆளணும். அப்படின்னும்போது ஒரு 5 நிலமாவது வந்து எங்களுக்கு குடுங்க. எங்களுக்கு வந்து எல்லாமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி பகவான் வந்து தூது போவாங்க. அதற்கும் அவங்க வந்து ஒத்துக்க மாட்டாங்க இல்லைங்களா? அப்படிப்பட்ட உறவினர்களையும். அர்ஜுனர் இங்க எப்படி பார்க்கணும்? அதான் சத்துவகுணம்ன்றது. ந த நமக்கு தீமையே செஞ்சாலுமே, அவங்களுக்கும் நன்மை நினைக்கிறதுன்றது தான் சத்துவகுணம். சரிங்களா? அப்ப சொந்த உறவினரை இப்போரில் கொல்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை. எனதன்பு கிருஷ்ணரே, இதில் பெறக்கூடிய வெற்றியோ, ராஜ்யத்தையோ, இன்பத்தையோ நான் விரும்பவில்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 1.36. हम्म, हम्म। पापमेवाश्रयेदस्मान् हत्वैतानाततायिनः तस्मान्नार्गा वयं हन्तुं दार्धराष्ट्रान् स्वबान्धवान् स्वजनं हि कथं हत्वा सुखिनः श्याम माधव. हरे कृष्णा. இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொல்வதால் நமக்கு பாபமே வந்து சேரும். இப்ப அவங்கள இருந்து தர்ம வழியில போறாங்க. அவங்கள போய் நம்ம எதற்காக நம்ம போர்ல வந்து அழிக்கணும். அதனால நமக்கு பாபம் தானே வரும் அப்படின்றத அர்ஜுனர் சொல்றாங்க. எனவே திருதராஷ்டிர மகன்களையும் நமது நண்பர்களையும் கொல்லுதல் நமக்கு சரியானதல்ல. அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே, கிருஷ்ணரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நமக்கு என்ன லாபம்? அப்படின்றது இங்க அர்ஜுனர் கேட்கிறாங்க. மாதாஜி यदि 1.45. यदि यदि माम प्रतीकारम् अशस्त्रं शस्त्रपाणयः दार्धराष्ट्रारणे हन्यो तन्मे चेमतरं भवेत्. हरे कृष्णा. ஆயுதமின்றியும் எதிர்த்து போரிடாமலும் இருக்கின்ற என்னை ஆயுதம் தாங்கிய திருதராஷ்டிரன் மகன்கள் போரில் கொன்றால் அது எனக்கு அதிக நன்மையை கொடுக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அதாவது நான் போர் பண்ணாதானே அவங்க வந்து நான் வந்து திருப்பி போர் நடக்கும். நான் போரே பண்ணல, நான் ஆயுதமே எடுக்கல, ஒண்ணும் அவங்க போரே பண்ணாம இருப்பாங்க, இல்லைன்னா அப்படியும் வந்து தன்னை அழிச்சாலும் பரவாயில்ல அப்படின்ற அளவுக்கு அர்ஜுனர் வந்து என்ன பண்றாங்க, அவங்களோட எண்ணங்களை வெளிப்படுத்துறாங்க.
இதெல்லாம் இரக்க குணம். இதெல்லாம் வந்து ஒரு டிவோட்டீஸோட மனநிலை எப்படி இருக்கும்? சத்துவ குணத்தில் உள்ளவங்களோட மனநிலை. தனக்கு எவ்வளவோ கெடுதல் செஞ்சாலும், அவங்களுக்கு திரும்பி என்ன நினைப்பாங்க அவங்க? நன்மைகளே நினைப்பாங்க. அதுதான் தர்மம். ஏன்னா துரோணாச்சாரியார் கூட என்ன பண்ணாங்க? தன்ன அந்த திருஷ்டத்யும்னால தான் மரணம் அப்படின்ற பட்சத்திலயும் அவங்க என்ன பண்ணாங்க? அந்த அவங்களோட தர்மம். எல்லாருக்கும் அவங்க ஞானத்த குடுக்கணும். அப்ப அவங்க என்ன பண்ணாங்க? அத அவங்க திருஷ்டத்யும்னுக்கும் குடுக்குறாங்க இல்லைங்களா? அதே மாரி அர்ஜுனரும் பாருங்க, பாண்டவர்கள் எல்லாருமே கஷ்டத்த தான் குடுத்தாங்க கௌரவர்கள். ஆனாலும் அவங்களுக்கு என்னது? கஷ்டத்த குடுக்கக் கூடாதுன்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா? இந்த விஷயங்கள நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மாதாஜி 1.46. सञ्जय उवाच एवमुक्त्वार्जुन साङ्ख्ये रथोपस्थ उपाविशत् विसृज्य सशरं चापं शोकसंविघ्नमानसः ॐ तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे अर्जुनविषादयोगो नाम प्रथमोऽध्यायः सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा. हरे ஹரே कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்துல என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சஞ்சயன் கூறினார், போர்க்களத்தில் இவ்வாறு பேசிய அர்ஜுனன் தனது வில்லையும் அம்புகளையும் ஒரு புறம் எறிந்துவிட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டார். அவரது மனம் சோகத்தால் மூழ்கி உள்ளது அப்படின்றத சஞ்சயன் வந்து என்ன பண்றாங்க? திருதராஷ்டிரருக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அங்க என்ன நடக்குதுன்ற விஷயங்களை. இப்போ இங்க இன்னொரு விஷயமும் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவத்கீதைய அர்ஜுனர் கேட்கிறாங்க. அதே சமயத்துல சஞ்சயனும் திருதராஷ்டிரம் கேட்கிறாங்க. ஆனால் ஆரம்ப நிலையிலிருந்து இறுதி வரைக்கும் திருதராஷ்டிர மனநிலை என்ன பண்ணல? மாற்றத்தை எடுத்துக்கல. ஆனா வந்து அர்ஜுனரோட மனநிலை எப்படி இருந்தது? அர்ஜுனர் பியூர் டிவோட்டி தான். பகவத்கீதை நமக்காக கொடுக்கறதுக்காக தான் அர்ஜுனருக்கு பகவான் உபதேசம் பண்ணாங்க. அப்ப நம்ம இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அர்ஜுனரோட மனநிலையில நம்ம பகவத்கீதைய உள்வாங்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம அர்ஜுனர்கிட்டயும் பகவான்கிட்டயும் நம்ம பிரார்த்திச்சுக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்த்தது திருதராஷ்டிர விசாரணை, அதுக்கப்புறம் துரியோதனின் பயம், சங்குகள் முழங்குதல், அர்ஜுனனின் கவனிப்பு, அர்ஜுனன் போராடாத காரணங்கள், இதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா? இப்ப இந்த 5 காரணங்களுக்கான விஷயங்களை பகவான் வந்து உபதேசமா அடுத்த சாப்டர் 2வது அத்தியாயத்துல நம்ம பார்ப்போம். அதாவது இரக்கம் அதற்கு அவசியம் இல்லை, பாபம் அதற்கும் வந்து பாபம் வந்து சேராது, இன்பமின்மைனாங்கள இன்பம் வந்து உண்டு அப்படின்ற விஷயம் எல்லாத்துக்கும் வந்து பகவான் வந்து உபதேசங்களை கொடுப்பாங்க. அது என்ன அப்படின்றத நம்ம நாளைக்கான சாப்டர்ல பார்க்கலாம். வாஞ்சா கல்பத்தருபஷ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருமே கொஞ்ச நேரம் வந்துட்டு இன்னும் இருக்கணும்.